ஃபேமிலிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மகா இன்னமும் உருட்டிக்கிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. இது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு. அதனால் இங்கே வந்து லைட்டாக வந்து தண்ணி வர வீட்டுக்குள்ள லீக்கேஜ் ஆகுது. தகரம் தான் போட்டிருக்காங்க. அதனால் இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா குலோப்ஜாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குலோப்ஜாம் வந்து பாக்கெட் தான் வாங்கினோம். இந்த இருக்குல்ல மகா, இந்த பாக்கெட் தானே. இந்த 2 பாக்கெட்டில் தான் இப்போ குலோப்ஜாம் செய்ய போகிறோம். மாவு ஆல்ரெடி பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ரோல் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து குலோப்ஜாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? இந்த ரோல் பண்ணிகிட்டு இருக்கா மகா. சைஸ் போதும் இல்லை, கரெக்டாக வரும். உருட்டி போடு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. மகா வந்து உருட்டிக்கிட்டு இருக்கா. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கீரை இல்லாமல் பொடுசாக அப்படியே உருட்டுறா. அப்படின்னா தான் வந்து கீரை இல்லாமல் உருட்டினா தான் நமக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். ஃபுல்லாக வந்து உருட்டி வச்சாச்சு. காட்டு குட்டியா கோழி கொண்டு சைஸ் உருட்டி எடுத்துட்டா நமக்கு இவ்வளோ குலோப் ஜாமுன் வரும். அதே உருட்டு அப்படியே எவ்வளோ எடுக்கணும் மாவு கையில் எடுத்து காமியா. அது அவ்வளோதான், அவ்வளோ எடுத்தா போதும். ஆமா, தம்பி வந்து அம்மாட்ட போகணும்னு அழுதுகிட்டு இருக்கேன். அவனுக்கு வேணும். நல்லா அப்படியே உருட்டி வச்சுட்டு 2 தான் உருட்டிட்டு நம்ம அடுப்பில் போட ஆரம்பிச்சிடலாம். ஃபேமிலிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மகா வந்து தம்பி தூங்க வைக்க போயிருக்கா. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஜீரா ரெடி பண்ணிடலாம். ஜீரானா அந்த குலோப் ஜாமுனை நம்ம ஊற போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சீனி பாகு தான் ஜீரான்னு சொல்லுவாங்க. அந்த கிளாஸ் அளவு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு அந்த அளவு போதும். நீங்களும் அவ்வளோ ஊற்றுங்க. 1/2 கிலோ பாக்கெட் போட்டால் போதும். இந்த 2 குலோப் ஜாம் பாக்கெட்டு 1/2 கிலோ ஜீனியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி காய்ச்சினா நமக்கு போதும். இப்போ இந்த அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த பார்த்திங்களா இந்த சுகர் வந்து பெரும்பாலும் கடையில் வாங்கி சுகர் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த ரேஷன் கடை சுகர்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப ஒரு மாதிரி கருப்படிக்கும் ஜீரா வந்து. ஏன்னா அந்த ஜீனி வந்து அந்த கலரில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கடை ஜீனி யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் வரும். அதுக்கப்புறம் குலோப்ஜாம் ஊறி குலோப்ஜாம் கலருக்கு மாறும் ஜீரா. அதான் நல்லாயிருக்கும். முதல்ல குலோப்ஜாம் கலருக்கு இருந்துச்சுன்னா ஜீரா வந்து ரொம்ப கரையர்னு ஆயிரும், நல்லா இருக்காது. அப்படியே நம்ம கரண்டியை வச்சு ஃபுல்லாக கிண்டி விட்டுறணும். நம்ம கிண்டிக்கிட்டே இந்த நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். மெதுவாக கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா ஜீனி நல்லா கரைஞ்சிரும். அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா கரையும். இப்போ லைட்டாக கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம பால் வந்து ஊற்றிக்கணும். பால் ஊற்றினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆமாம், பால் ஊற்றினோன்னா இது அழுக்கு வந்து வந்துடும். அதனால் வந்து பால் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஒரு 5 ml ஊற்றினா போதும். பால் ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லா கரைச்சாச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி கொதிச்சு அதுக்கப்புறம் அதுவாக தனியும். அந்தளவுக்கு நம்ம வந்து பண்ணால் போதும். பார்த்திங்களா, அதுவாக வந்து போயிடுச்சு. பார்த்திங்களா, அந்தளவுக்கு நம்ம பண்ணால் மட்டும் போதும். நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே நம்ம ஆற வச்சிடணும். நல்லா அந்த மாதிரி ஜீரா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சிட்டோம்னா சரியாக போகும். நல்லா கரைஞ்சிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் மகாவை இப்போ கூப்பிட்டு குலோப் ஜாமுன் இப்போ வந்து நம்ம போடலாம். வாங்க, ஆற வச்சிடணும், மறந்துடாதீங்க. நல்லா உருட்டிக்கிட்டாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. பொஃப்னு வருது. போடு, 5 போடுமா. போடு, 10 உருண்டை கிட்ட போடு. அதெல்லாம் சூப்பராக காஞ்சிருவோம். சரி. வாவ், அந்த வாடையே எங்களுக்கு அழகா தெரியுது. இப்படி லைட்டாக வதக்குற மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இரு, சூப்பராக வந்துடும். கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. பார்த்தீங்களா, சூப்பராக வந்துச்சு. பார்த்தீங்களா கலரு. இங்கே காட்டு. நல்லா இருக்கு. குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி உருட்டணும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். உள்ள மாவு வெந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா வெந்துடும். அதிகமாக வந்து நம்ம வந்து நேரம் செலவழிக்க வேண்டாம்.
லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும். அடுத்த ஒரு 10 உருண்டை போடுமாக்கா. ஒரு 5 நிமிஷம் வேலை தான். நம்ம மாவு உருட்டிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். ஆனால் அந்த மாதிரி டார்க் ப்ரௌனாக வரணும் அப்படின்னா தான் உள்ளே உள்ளது வந்து லைட்டாக வேகும். அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். ஆனால் ஆல்ரெடி செகண்ட் ரவுண்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் நம்ம ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உருட்டினது வீரா கொஞ்சம், மகா கொஞ்சம், இன்னும் நான் இல்லை. அந்த மாதிரி டார்க் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் இருந்தால் போதும் அடுப்பில் நம்ம போட்டு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். சொல்லுங்கள் மேடம். இந்த பார்த்தீங்களா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உள்ளே உள்ளதெல்லாம் வெந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா அழகாக வெந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டியாக எடுத்து பிச்சு காமி. இந்த சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அழகாக வந்திருக்கேன். பச்சையாக கூட நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டார்க் ப்ரௌன் கலரில் வந்துருச்சா அப்படியே நம்ம எடுத்துடலாம். சரி, ஓகே ஃபேமிலிஸ், ஃபுல்லாக நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ பார்க்கலாம். இதுதான் ஃபைனல். அப்படியே அழகாக கோழி குண்டு மாதிரி உருட்டி விட்றா பாருங்க உள்ளக்க. அந்த பார்த்தீங்கன்னா தட்டிலே தெரியும். நாங்கள் 2 பேர், இங்கே அம்மா அக்கா பாட்டி 5 பேர் தான் இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் வேணும்னா கூட 2 பாக்கெட் போட்டுக்கலாம். என்னமாக்கா? ஆமாம், அதுவும் பை 1 get 1 ஆஃபரில் இருந்துச்சு லாஸ்ட். அந்த பார்த்தீங்கன்னா 1 போல் இந்த மாதிரி எடுத்துருக்கணும். அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இதை ஊற போட்டோம்னா இன்னும் வந்து கலர் கொடுக்கும். அந்த ஜீனி பாவு இருக்குல்ல, அந்த இது நம்ம நல்லா கலர் கொடுக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜீனி பாவை வந்து நாங்கள் ஆற வச்சுருக்கோம். தான் வாளியில் வந்து இந்த பிளாஸ்டிக் ரெட் கலர் வாளி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் போட்டு ஊற வைக்க போகிறோம். அதனால் ஆற வச்சுருக்கோம் ஜீனி பாவை. 1/2 kg ஜீனி இருந்தால் போதும். ஆல்ரெடி மிச்சம் தள்ளி உள்ளே போட்டானே திரும்ப உங்களையும். அவ்வளோதான், நமக்கு வந்து ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு குழப்புனோம்னா அப்புறம் குலாப் ஜாமுன் ஆயிரும். அழகா இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? அது போட்டுடலாமா? ஓகே. இப்போ வந்து ஜீனி பாவை வந்து நல்லா ஆறிடுச்சு. அதனால் பிளாஸ்டிக் வாளியில் வந்து நம்ம எடுத்து நல்லா இது இருத்துக்கிறணும். அது ஏன் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அழுக்கு வந்து நம்ம பால் ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த அழுக்கு வந்து உள்ளே இருக்கும். அதனால் இருத்துக்கிட்டோம்னா வந்து நம்ம கொஞ்சம் வந்து பெட்டராக இருக்கும். அதனால தான் வந்து இருக்கிறோம். நல்லா மெதுவாக நல்லா இருக்கணும். நல்லா சலடையில் நல்லா வடிகட்டி, இரும்பு சலை வடிகட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேகமாக வடியும். பாருங்கள், நான் நல்லா சட்டியை நல்லா கவுத்து தான் வடியும் நல்லா. இப்போ வந்து பாலை பார்த்தீங்கன்னா நல்லா பியூராக இருக்கும் பாருங்கள். உள்ளது அந்த பியூராக இருக்கும். தேவையில்லை, மாவுலே இருக்குது. கரண்டியில் அவ்வளோ அழுக்க காட்டு, கரண்டி ஆட்டாத அந்த அழுக்க பார்த்தீங்களா. அதனால தான் வந்து நம்ம வந்து இருத்துக்கிறணும். அதுதான் நமக்கு நல்லது. இப்போ அடுத்து பாருங்கள், அது குலோப் ஜாமுன் உள்ளே போடுறதுல அவ்வளோ ஆர்வமாக இருக்கா. தெரியுது. போட்டுடலாம். 1 2 3. இரு, நானும் 2 போட்டுக்கிறேன். நான் இரு, இன்னும் 2 போட்டாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பால் மணி குண்டு குண்டா இருக்கு. அப்படியே மொத்தமாக கவுத்தி விடுமாக்கா உள்ளக்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாளி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஜாமுனுக்கு. வச்சு கரண்டி வச்சு லைட்டாக அப்படி அமைக்கி விட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே எல்லா பக்கமும் வந்துருக்கும். கரெக்டாக அந்த இது ஜீனி பாவுக்கு நம்ம குலோப் ஜாமுக்கு கரெக்டான அளவாக இருக்குது. கூடவும் இல்லை குறையவும் இல்லைண்ணே. அதனால தான் 1/2 kg போதும்னு சொன்னேன். பாவு 2 பாக்கெட் மாவுக்கு 1/2 kg ஜீனி போதும்ண்ணே. போதும். அது வந்து ஜீனி பாவை எடுத்து எல்லா பக்கமும் அப்படியே இங்கே வைக்கலாம். இப்படி எடுத்து அப்படியே சுற்றி விட்டுக்கணும். அவ்வளோதான் ஃபேமிலிஸ், சூப்பராக ஆயிடுச்சு. அப்படியே இந்த லைட்டாக ஒரு ஷேக் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது நம்ம நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? நல்லா இருக்கு. கரண்டி எடுத்துகிட்டு போதும்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக அப்படி ஒரு ஷேக் பண்ணி விட்டுறணும் கடைசியில். நல்லா அந்த ஜீராவில் நல்லா ஊறிடும். இதுதான் கரெக்டான அளவு சீனி பாவுக்கு. ரொம்ப வச்சிட்டா வேஸ்ட் ஆயிரும். நம்ம சாப்பிட முடியாது, அதை சாப்பிட முடியாது. அந்த ஜாமுன் தான் நம்ம சாப்பிட முடியும். அவ்வளோதான். மகா ஜாமுன் செஞ்சு முடிச்சிட்டா. நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு எப்படி இங்கே வருவோம். நாளைக்கு ஓகே ஃபேமிலிஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஜாமுன் செஞ்சு முடிச்சிட்டோம். குலோப் ஜாமுன் காட்டு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். நாளைக்கு வருவோம். நாளைக்கு ஒன்று பண்ணலான் இருக்கோம். அது ஒரு சர்ப்ரைஸ். ஆமாம், உங்களுக்கு அது சர்ப்ரைஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃபேமிலிஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.